Hi everyone, welcome to Aruna Mill Store. நம்ம கம்பெனியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேவி மிஷின். இந்த மிஷின் மூலிமா இஞ்சி பூண்டு தேங்காய் மற்றும் கிரேவிக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மிஷின் வந்து மெயினாக யாருக்கு யூஸ் ஆகும்னா, நீங்கள் ஒரு ஃப்ளார் மில் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க, இல்லை ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க, இல்லை பல்க் குவான்டிட்டிஸில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி சேல்ஸ் பண்ணுறீங்கனாலும் இந்த மிஷின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மிஷினோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கலாம். இந்த ட்ரே வந்து ஃபுல்லி எஸ்எஸ் மெட்டீரியல். இதில் வந்து நமக்கு துருப்பிடிக்காது. நெக்ஸ்ட்டு இந்த பீட்டர்ஸு இந்த டீத்து இது எல்லாமே எஸ்எஸில் வந்துடும். ஸோ நமக்கு வந்து துருப்பிடிக்காது. இந்த மிஷினில் வந்து பாக்ஸ் டைப் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மோட்ரு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குன்னு தனியாக ஃபவுண்டேஷன் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் 2 HP மோட்ரு போட்டு நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குன்னு 3 phase சப்ளை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரியான மிஷினரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் எதாவது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.